24K கேமிங் பிசி பில்ட். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ராசஸர் இந்த பிசிக்கு நம்ம என்ன சூஸ் பண்ணிக்கிறோம்னா ஏஎம்டியோட அத்லான் 3000G 2 கோர் 4 த்ரெட் ப்ராசஸர் 3.5 GHz பேஸ் கிளாக் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏஎம்டி ரேடியான் வேகா 3 கிராஃபிக்ஸ் இன்டகிரேட்டட் ஆகுது. பெஸ்ட் ப்ராசஸர் இந்த பட்ஜெட்டில் இருக்கிற பெஸ்ட் ப்ராசஸர், ஒன் ஆஃப் த பெஸ்ட் ப்ராசஸர். அதுவும் இல்லாமல் ஸ்டாக் இருக்கிற ப்ராசஸர். எப்பவும் போல் ஏஎம்டியோட அன்லாக்டு ப்ராசஸர் தான். வேணால் நீங்கள் ஓவர் கிளாக் பண்ணிக்கலாம், அது உங்கள் இஷ்டம். இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 5800 அந்த ரேஞ்சில் கிடைக்கும். இந்த ப்ராசஸர் வச்சு உங்களால் இப்போ வர AAA டைட்டில்ஸ் கேம்ஸில் 720p லோயஸ்ட்டு செட்டிங்ஸில் உங்களால் 30 FPS கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் GTA 5 720p லோயஸ்ட் செட்டிங்ஸில் உங்களுக்கு சாலிடாக 60 FPS கிடைக்கும். நெக்ஸ்ட்டு காம்பனண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மதர் போர்டு வந்து AMD AM4 சாக்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கிறது வந்து ஆசராக்கோட A320M HDV R4 மதர் போர்டு. இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 3900 அந்த ரேஞ்சில் கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் ஆசராக் சூஸ் பண்ணலாம், இல்லைன்னா A320 சிப் செட்டில் இருக்கிற எந்த மதர் போர்டு வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆசராக் தான் யூஸ் பண்ணணுங்கிறது கிடையாது. நெக்ஸ்ட்டு காம்பனண்ட் பார்த்தீங்கன்னா ரேம். நம்ம வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கிறது வந்து ADATA XPGயோட 16GB கிட் 2 8GB ரேம் 3200 MHz ரேம் யூஸ் பண்ணிக்கிறோம். இது ஏன் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம், 2 யூஸ் பண்ணாமல் 1 யூஸ் பண்ணியிருந்தால் ரேட்டு கம்மியாக இருந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது என்னென்னா, ஒரு டூயல் சேனலில் தான் எப்போவுமே ஏபிஎஸோட பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக இருக்கும். அது ஏஎம்டி பொறுத்த வரைக்கும் ஏஎம்டி ஏபிஎஸ் எப்போவுமே டூயல் சேனல் தான் பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக கிடைக்கும். அதுவும் இல்லாமல் இந்த ADATA தான் நமக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடச்சிது, மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து இதை சூஸ் பண்ணிக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7000 அந்த ரேஞ்சில் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு காம்பனண்ட் வந்து ஸ்டோரேஜ். நம்ம ஸ்டோரேஜுக்கு என்ன யூஸ் பண்ணிக்கிறோம்னா ADATAவோட SU630 240GB DRAM + SSD யூஸ் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா உங்கள்கிட்ட காசு இருந்ததுன்னா 1 TB ஹார்ட் டிஸ்க்கு எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா AAA டைட்டில்ஸ் கேம் எல்லாம் இப்போது மினிமம் 100 GBக்காவது வர ஆரம்பிச்சிருச்சு. GTA 5 110 GB ஆக்கிட்டாங்க. ஸோ நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கலாம். இந்த SSDயோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 2400 அந்த ரேஞ்சில் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா நமக்கு இதுக்கு யூஸ் பண்ணிக்கிற பவர் சப்ளை என்னென்னா கிகாபைட்டோட 450W SMPS யூஸ் பண்ணிக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 2200 அந்த ரேஞ்சில் கிடைக்கும். இதுக்கு போதும், இந்த பிசிக்கு நமக்கு 450W போதும். ஸோ நம்ம அதை சூஸ் பண்ணிக்கிறோம். லாஸ்ட்டு காம்பனண்ட் பார்த்திங்கன்னா கேபினெட் நம்ம என்ன சூஸ் பண்ணிக்கிறோம்னா eSportsோட 130 AG கேபினட் யூஸ் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு வேணுன்னா ஸ்டாக் இருந்ததுன்னா 230 AG யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 120mm ரேர் ஃபேனோடு வரும், ப்ரீபில்டு. ஸோ உங்களுக்கு ஃபேன் வேணுன்னா நீங்கள் ஃப்ரெண்டுக்கு வேணுன்னா அதே 120mm நீங்கள் ஃபேன் வாங்கி ஆட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது ஒன்று தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக்கில் கிடச்சிது. ஸோ அதனால் அதை சூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டாக் இருக்கிறதும் இதுதான். இது உங்கள் இஷ்டம், நீங்கள் எந்த கேபினெட் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். பட் அட்லீஸ்ட் ஓரளவு பில்டு குவாலிட்டியாக இருக்கிறத யூஸ் பண்ணுங்கள். மகா மட்டமாக இருக்கிறதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. கேபினெட்டு SMPS சேர்ந்து வர்றது 1000 ரூபாய்க்கு வர்றதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அப்புறம் அது உங்கள் பிசியை என்ன பண்ணணும்னு யாருக்கும் தெரியாது.